வணக்கம். நான் சித்தர் பாபுஜிங்க. நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்க சொல்கிறீங்க, நிறைய விஷயங்களை கேட்க சொல்கிறீங்க. எப்போ நடக்கு சாமி, எந்த மாதிரி டைப்ஸில் நம்ம பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கேள்விங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம ஒரு விஷயம் பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனை என்னோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, பிஸ்னஸ் இல்லை, ஒரு மளிகை கடை வச்சுக்கோங்க, அவருக்கு பிஸ்னஸ் இல்லை. நம்ம எப்படி கற்பனை பண்ணோம் அப்படின்னா, பிஸ்னஸ் நிறையா நடந்தால் நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆத்மார்த்தமாக நீங்கள் கொண்டு வரணுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா கஷ்டம் இருக்கணும், மேலும் மேலும் கஷ்டம் வர்றதுக்கான காரணம் என்ன பண்ணுவாங்க, கஷ்டம் இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, பணம் இல்லைங்க, காசு இல்லைங்க, அது இல்லைங்க, இது இல்லைங்க, சோறு இல்லைங்க அப்படின்னு மாதிரி புலம்போது என்னன்னா, பிரபஞ்சத்து இல்லை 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 இல்லைங்கிற வேர்டு என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சு. 100% உண்மைங்க. அப்போ நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு கஷ்டம் இருக்குது, ஒரு சாப்பாட்டுக்கு ஒருத்தர் கஷ்டப்படுறோம்னு வச்சுக்கோங்க. சாப்பாட்டு கஷ்டம்னு சொல்லாதீங்க, எனக்கு நிறைவாக இருக்குது, நிறைவாக இல்லாமல் இருக்கும். ஆனால் பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன சொல்லணும், இந்த வேர்டு பிரபஞ்சம் வரமாக மாற்றிடும். எந்த விஷயமா இருந்தாலுமே நீங்கள் துயரமாக இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அது வரமாக மாற்றி கொடுத்துரும். 100% வரமாக மாற்றி கொடுத்துருக்கு, எந்த ஒரு மாற்றம் கிடையாதுங்க. அதே போல் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்த பிரபஞ்சத்துக்கு கேட்கும்போது அதுவும் வரமாக மாற்றி விடும். அப்போது பிஸ்னஸ் எடுக்கிறவங்க என்ன நினைக்கணும்னா, பிஸ்னஸ் நல்லா நடந்துக்கிட்டால் எப்படி இருப்போங்கிற ஒரு இமேஜில் கொண்டு வரணுங்க. மனசை ஆத்மார்த்தமான பிஸ்னஸ் ஏகப்பட்ட காசு இருக்குன்னு என்ன பண்ணுவோம், எப்படி இருப்போம், நம்ம மனசுக்குள்ளே எப்படி இருப்போம், பயங்கர ஹாப்பினஸ்ஸாக இருக்குன்னா அந்த ஹாப்பினஸை தான் பிரபஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்குது. இப்போ நம்ம ஒரு கல்லூரிகளில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா, கல்லூரிகள் நல்ல ஒரு நீங்கள் படிச்சிருக்கீங்க, நல்ல ஒரு ஹைலைட்டாக படிச்சிருக்கீங்க, அங்கே ஒரு ஹெச்ஓடி போஸ்ட்டோ ஏதோ ஒரு போஸ்டிங் நீங்கள் ஹைலைட்டான போஸ்டிங் வாங்கணும்னா, நீங்கள் ஹைலைட்டான போஸ்டிங்கில் இருந்தால் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷனை, ஹாப்பினஸை நீங்கள் கொண்டு வர ஆரம்பிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் என்ன செய்யும் அப்படின்னா, மேனேஜ்மெண்ட்டில் உங்களை பற்றி பேசி ஆட்டோமேட்டிக்காக இங்கே இல்லைனாலும் வேறு ஏதாவது ஒரு கல்லூரிகள்லையோ அல்லது பள்ளிகள்லையோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. குழந்தை படிக்கலன்னு வச்சுக்கோங்க, குழந்தை படிக்கலை, குழந்தை நம்ம சொல்படி கேட்கறதில்ல அப்படின்னா, குழந்தைய ஃபோர்ஸாக பண்ணால் 100% கேட்கறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக கிடையாதுங்க. அவங்களுடைய நடு மனதில் நம்ம சொல்லக்கூடிய வேர்டை பதிய வைக்கணும். எப்படி பதிய வைக்கிறது அப்படின்னா, குழந்தை தூங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, தூங்கிட்டு இருக்கும்போது அப்பாவோ அம்மாவோ யார் வேணாலும் சொல்லலாங்க, குழந்தை பக்கத்தில் போய், தங்கம் நீங்கள் நல்லா படிக்கிறீங்க சாமி, நல்லா மார்க் எடுக்கிறீங்க, தங்கம் செல்லம் அப்படிங்கிற வேர்ட்ஸை சொல்லுங்கள். இது பிரபஞ்சத்துக்கு ரொம்ப அருமையாக பிடிச்ச வேர்டுங்க. நல்லா படிக்கிறீங்க, நல்லா நான் சொல்படி என்ன சொல்கிறேனோ அது மாதிரி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான வேர்டை ஆத்மார்த்தமாக அவன் சொன்ன எப்படி கேட்டால் நம்மளுக்கு எவ்வளவு ஆத்மார்த்தமான திருப்தி இருக்கோ அந்த ஆத்மார்த்தமான திருப்தியோடு நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லுங்க. சும்மா ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொன்னால் பிரபஞ்சம் லேட் ஆகும், கேட்டு உங்களுக்கு வரமாக மாத்திரக்கு ரொம்ப லேட் ஆகும். இதில் மெயினாக கேட்டீங்கன்னா சீக்கிரம் நடக்க உங்கள் கையில் தான் இருக்குதுங்க. ஆத்மார்த்தமாக டெடிக்கேஷனாக அது நடந்துக்கிட்டால் எவ்வளவு ஃபீலிங் இருப்பீங்களோ அந்த ஃபீலிங்கை எல்லா விஷயத்துலையும் கொண்டு வரும்போது 100% பிரபஞ்சம் வரமாக மாற்றி கண்டிப்பாக கொடுக்கும். இந்த விஷயம் அந்த விஷயத்தில் கனெக்ட் பண்ணாதீங்க. இப்போது நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், பிஸ்னஸ் நல்லா ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு பிஸ்னஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்குள்ள சந்தேகம், நம்மளால் 10 பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு பிஸ்னஸ் நமக்கு நடக்குன்னா பிரபஞ்சத்துக்கு வேணால் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பிரபஞ்சத்தினால எது வேணாலும் பண்ண முடியும். ஏன்னா உங்களை படைச்சது பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கு இது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயங்கள். மனிதர்களுக்கு இது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கலாம். ஆனால் பிரபஞ்சத்துக்கிட்ட எந்த விஷயத்தை கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிடும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேளுங்க, ஆத்மார்த்தமாக டெடிக்கேஷனாக பண்ணும்போது, சந்தேகமில் நோக்கில்லாமல் பண்ணும்போது 100% உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில நாட்களில் நடக்குங்க, ஒரு சிலவங்க 2 நாள் ஆகலாம், அல்லது 3 நாள் ஆகலாம், 1 வீக் ஆகலாம், ஒரு 10 டேஸ் ஆகலாம். அதுக்குள்ள நல்ல ஒரு டீப்பாக பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகும்போது எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.